கற்பூரவல்லி இலை இருமலுக்கு மருந்து. பொருட்கள்: கற்பூரவல்லி இலைகள் 5-6, தண்ணீர் 1 கப், பனங்கற்கண்டு 1 டீஸ்பூன். விருப்பப்படி. தயாரிப்பு முறை: இலைகளை சிறிது நசுக்கவும், தண்ணீரில் 5 முதல் 7 நிமிடங்கள் கொதிக்கவிடவும், வடிகட்டி தேவையானால் பனங்கற்கண்டு சேர்க்கவும். பயன்படுத்தும் முறை: அரை முதல் 1 கப் வரை ஒரு நாளில் இருமுறை 3 முதல் 5 நாட்கள் சூடாக குடிக்கவும். நன்மைகள்: ஈர இருமலை நீக்கும், தொண்டை வலியை குறைக்கும்.